ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலாஸ் இன்ஃபினிட்டி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அவரக்காய் மசாலா தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஒயிட் ரைஸ்க்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வாங்க அது எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க. ஃபஸ்ட்டு வேர்க்கடலை 4 ஸ்பூன், கிராம்பு 8, பட்டை கொஞ்சம், தனியா 4 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன் எடுத்துகிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாற வேண்டாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலா கூடவே ஒரு 14 பூண்டு பல் எடுத்துக்கலாம். இஞ்சி கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா தேங்காய் சின்ன பீஸ் எடுத்துருக்கிறேன். இந்த சைஸில் எடுத்துக்கலாம். 1/2 kg அவரைக்காவுக்கு. புளி கொஞ்சம், மிளகாத்தூள் வந்து 4 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் தான். உப்பு கொஞ்சம். இப்போது தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம வந்து குக்கரில் ஆயில் விட்டுருக்குறேன். அதில் கடுகு, ஜீரகம் 1/2 டீஸ்பூன், கொஞ்சம் உளுந்து, 4 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2, அதை இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். அது நல்லா வதங்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு பெரிய தக்காளி 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் மிக்ஸி ஜாரில் இருக்கிற எடுத்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பவுட்ரு வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். எடுத்து சேர்த்துட்டு அதை நல்லா அந்த ஆயிலே கிளறி விடலாம். கிளறி விட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அவரைக்காவை எடுத்து சேர்த்துக்கலாம். இது 1/2 kg அவரைக்காய். இது சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு இப்போது ஏற்கனவே நம்ம மசாலாவிலும் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 விசில் விட்டுட்டு பார்த்தா இந்த மாதிரி நம்மளோட அவரைக்காய் மசாலா ரெடியாக இருக்கும். நீங்கள் இதை வந்து நம்ம சாப்பாடுக்கும் சேர்த்து ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.